எல்லப்பட்டி சிஎஸ்ஐ நல்ல மெய்ப்பராலயத்தில் குருத்தோலை பவனி நடைபெற்றது. மூனார் KL68 நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். எல்லப்பட்டி சிஎஸ்ஐ நல்ல மெய்ப்பர் ஆலயத்தில் 29/3/2026 இன்று குருத்தோலை ஞாயிறை முன்னிட்டு சபை ஊழியர் சாலமன் சலீம் அவர்களின் தலைமையில் குருத்தோலை பவனி நடைபெற்றது. காலை 7 மணிக்கு எல்லப்பட்டி கருங்குளம் டிவிஷன் மஸ்டரில் துவங்கி சென்ட்ரல் டிவிஷன் போஸ்ட் ஆபீஸ் ஜங்ஷன் வழியாக எல்லப்பட்டி சிஎஸ்ஐ நல்ல மெய்ப்பன் ஆலயத்தை வந்தடைந்தது. இதில் சிறுவர்கள், வாலிபர்கள், முதியவர்கள் என சபை மக்கள் அனைவரும் ஓசன்னா பாடல்களை பாடியும் இசைக்கருவிகளை இசைத்தும் ஜபத்துடன் பவனியில் பங்கு பெற்றனர். அதனைத் தொடர்ந்து குருத்தோலை ஞாயிறு ஆராதனை மிகவும் சிறப்பாக ஆலயத்தில் நடைபெற்றது. திரளான கிறிஸ்தவ விசுவாசிகள் கலந்து கொண்டனர். மூனார் KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.